राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम राम हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम राम हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्णा कृष्ण राम राम हरे माताजी திரும்ப ஒரு ரவுண்டு வரணுமா போதுமா மாதாஜி போதும் பிரபுஜி, போதும் பிரபு. தேங்க்யூ மாதாஜி மணியாச்சு, நம்ம கிளாஸ் ஆரம்பிச்சிடலாம். தேங்க்யூ மாதாஜி தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. யாராவது பிரணத்தி வாசிக்கிறீங்களா? பிரணத்தி யாராவது வாசிக்கிறீங்களா மாதாஜி பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலஷலாகயா சக்ஷுருன்மீலதம் येन தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सगगणरघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगगणललिता श्रीविशाखान्वितां च. हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिकान्ता राधाकान्ता नमोस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरतिविषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्त्याख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம இப்போ கிளாஸ் ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இல்லை பிரபு. வணக்கம் பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. நம்ம வந்து இப்போ பதம் 2 40வது ஸ்லோகத்துலேருந்து இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நேஹா விக்ரமநாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே
ஸ்வல்பம் அப்பியஸ்ய தர்மஸ்ய திராயதே மகதோபயாத். இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பந்தத்திலிருந்து ஒருவனை காப்பாற்றும். அதாவது இது எதுக்கு சொல்கிறாங்கன்னா, பக்தி செய்கிறத சொல்கிறாங்க. அதாவது கிருஷ்ண உணர்வில் செயல்படுறது அப்படின்னா புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி எந்த ஒரு செயலையும் பலனை எதிர்பார்க்காம பகவானுக்காக செய்கிறது தான் மிக உயர்ந்த தெய்வீகமான பக்தி தொண்டுன்னு சொல்லி பகவான் சொல்கிறாரு. அந்த மாதிரி இந்த கிருஷ்ண பக்தியில் ஒரு சின்ன ஆரம்பம் கூட எந்த தடையுமே காண்றது இல்லையா. அதே மாதிரி எந்த நிலையிலுமே இது இழக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு இது கடைசியில் என்ன சொல்கிறாங்கன்னா, மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு மனுஷனுக்கு அதிகபட்ச பயம் என்ன பயம்னா மரண பயம்தான். அந்த மரண பயத்தில் இருந்து கூட இந்த கிருஷ்ண பக்தி ஒரு பக்தனை காப்பாற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஸ்லோகத்தில். இப்போ பௌதீக தளத்தில் பொதுவாக நம்மெல்லாம் ஒரு செயல் செய்ய முடிவு செஞ்சு தொடங்குறோன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா விதத்துலேயும் முயற்சி பண்ணுறோம். ஆனால் கடைசியில் அது ஃபெயிலியர் ஆயிடுது அப்படின்னா அவ்வளோதான், அந்த செயல் தோற்று போயிடும். அதனால் நம்மளுக்கு எந்த லாபம் கிடையாது, நஷ்டம்தான் ஆகும். ஆனால் கிருஷ்ண உணர்வில் தொடங்கப்பட்ட ஒரு செயல் முடிவு பெறாட்டினா கூட அது நிரந்தரமான பலனை கொடுக்குமா. ஏன்னா பகவானுடைய உணர்வில் நம்ம செஞ்சது, பகவானுக்காக நம்ம செஞ்சதுனால அந்த செயல் முற்று பெறாவிட்டாலும் கூட அந்த செயலை நம்மளால் முடிக்காமல் விட்டோம்னா கூட அது நிரந்தரமான பலனை கொடுக்கும். அதை செய்கிறவங்களுக்கு எந்த ஒரு இழப்பும் இல்லை. அந்த கிருஷ்ண உணர்வில் செய்கிற செயல் முற்று பெறாதனால செய்கிறவங்களுக்கு எந்த ஒரு இழப்பும் ஏற்படாது. 1% நம்ம அந்த செயலை செஞ்சால் கூட அதுக்கு நிரந்தரமான விளைவு உண்டு. மறுபடியும் நம்ம 2வது சதவீதத்துலேருந்து அதை தொடங்கலாம். இது எப்படின்னா, இப்போ இந்த பிறவியில் நம்ம பக்தி பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒருத்த இந்த பிறவியில் புரிஞ்சு பகவான் கிருஷ்ணர் தான் எல்லாம், நம்ம இந்த உடலை எடுத்தது கிருஷ்ண பக்தி பண்ணுறதுக்கு தான் சொல்லிட்டு அவன் ஆரம்பிக்கிறான். ஆரம்பித்த உடனே அவன் இறந்து போயிடுறான். அப்படிங்கும்போது பகவான் என்ன 1% பக்தி பண்ணிட்டு இருந்திருக்கான், இறந்து போயிடுறான் அப்படின்னா பகவான் என்ன பண்ணுவாராம், அந்த ஆத்மாவுக்கு அடுத்த பிறவியில் ஒரு நல்ல பிராமண குடும்பத்திலேயோ இல்லைன்னா செல்வம் நிறைந்த ஒரு குடும்பத்திலேயோ அவனை பிறக்க வச்சு அந்த 2வது சதவீதத்துலேருந்து பக்தி பண்ண அவனுக்கு அறிவு கொடுப்பாராம் பகவான். அதை தான் இதில் சொல்கிறாங்க. அதாவது இம்முயற்சியில் குறைவோ இழப்போ கிடையாது. பக்தி பண்ணணும்னு முயற்சி பண்ணிட்டா அந்த முயற்சியில் எந்த குறையும் இல்லை, இழப்பும் இல்லை. அவங்க இந்த பிறவியில் செய்ய முடியாட்டி கூட அடுத்த பிறவியில் செய்யறதுக்கு உண்டான எல்லா உடலை கொடுப்பாரு, அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல அந்தஸ்தான குடும்பத்தை கொடுப்பாரு. மறுபடியும் அந்த ஆத்மா 2வது சதவீதத்துலேருந்து பக்தி பண்ண ஆரம்பிக்கிற மாதிரி செய்வார். இதை உதாரணமாக அஜாமிலன் கதை நான் உங்களுக்கு நேற்று நம்ம பார்த்தோம். அவர் என்ன பண்ணுறாரு, சின்ன வயசில் பக்தியோடு இருக்காரு. ஆனால் நடுவில் ஒரு பெண்ணை பார்த்து பெண்ணாசையில் மயங்கி அவளை கல்யாணம் பண்ணி அந்த பகவானை நினைக்காமே இருந்து கடைசியில் அந்த மரண பயத்தில் பையனை கூப்பிடுறாரு நாராயணான்ட்டு. ஆனாலும் அவர் அந்த இளம் வயதில் செஞ்ச பக்தி தொண்டு ஞாபகம் வச்சுட்டு பகவான் என்ன பண்ணுறாரு, விஷ்ணு தூதர்களை அனுப்பி அவரை காப்பாற்றி மறுபடியும் அவர் பக்தி பண்ணி அப்புறம் மறுபடியும் கடைசியில் வயசாகி அப்புறம் பகவான்கிட்ட போய் சேர்றாருன்னு பார்த்தோம். அதுதான் 1% பக்தி பண்ணால் கூட பகவான் அதை அடுத்த 2வது சதவீதமாக நமக்கு அதை கொடுப்பாரு. அதனால் இந்த முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தன்னுடைய கடமைகளை விட்டுவிட்டு கிருஷ்ண உணர்வில் செயல்பட தொடங்கியவன் தனது செயலை சரிவர முடிக்காமல் வீழ்ச்சி அடைந்தாலும் அவனுக்கு என்ன நஷ்டம்? கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்கள் உடலை விட்ட பின்னும் ஒருவனை மீண்டும் பக்தி கொண்டு வருகிறது. விவசாயாத்மிகா புத்திரி ஹே குரு நந்தன பகுஷாகாஹய நந்தாஷ்ச புத்தயோ அவ்யவசாயினாம். இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். இவர்களது லட்சியம் ஒன்றே, குரு வம்சத்தின் செல்வனே. உறுதியற்றவர்களின் அறிவோ பல கிளைகளை கொண்டது அப்படின்னு பகவான் சொல்றாரு. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, கிருஷ்ண உணர்வுனால வாழ்க்கையோட மிக உயர்ந்த பக்குவ நிலைக்கு ஒருவர் உயர்றது தான் இங்கே நம்பிக்கை. விவசாயாத்மிகா புத்தின்னு சொல்றது அதுதான். அதாவது திடமான நம்பிக்கை. கிருஷ்ண உணர்வில் ஒரு பக்குவ நிலையை அடைஞ்சு
அவங்க மேலே வருவோன்ற நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் இங்கே விவசாயாத்மிகா புத்தி அப்படிங்கிறாங்க. நம்பிக்கைனா என்னென்னா ஒரு சிறந்த ஒன்றின் மேலே வைக்கிற அசைக்க முடியாத விசுவாசம்தான் நம்பிக்கை. இப்போ கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்க ஞானத்தை அடிப்படையாக வச்சு அவங்க வந்து திடமான உறுதியோடு இருப்பாங்க. என்னென்னா கிருஷ்ணர் தான் எல்லாத்துக்கும் காரணம், கிருஷ்ணரை தவிர இந்த உலகத்தில், அதாவது எல்லாமே கிருஷ்ணன் தான், கிருஷ்ணரை தவிர எதுவுமே இந்த உலகத்தில் இல்லை அப்படின்ற ஒரு திடமான நம்பிக்கை அவங்களுக்கு. எல்லா விதத்துலேயும் அவங்க கிருஷ்ணரை தான் இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்பிக்கை அவங்க குறிக்கோளில் திடமாக இருந்து பக்தி பண்ணுவாங்க. இவங்க லட்சியம் ஒன்று என்னென்னா எல்லாமே கிருஷ்ண உணர்வு, எல்லாமே கிருஷ்ணர் தான் அப்படின்னு. குரு வம்சத்தின் செல்வனே அப்படின்னு அர்ஜுனனர் சொல்கிறாரு. உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. உறுதி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, பகவான் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, பலவிதமான பலன் நோக்கு செயல்களில் ஈடுபட்டு அதனால் கிடைக்கிற நல்ல கர்மா கெட்ட கர்மா எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு மீண்டும் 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 இந்த பிறப்பிறப்பு சக்கரத்தில் மாட்டி இந்த பூமிக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. நம்பிக்கை என்றால் மிகச்சிறந்த ஒன்றின் மீதான அசைக்க முடியாத விசுவாசம். ஒருவன் கிருஷ்ண உணர்வின் கடமைகளில் ஈடுபட்டிருக்கும் போது குலப்பழக்கங்கள், அதாவது குலப்பழக்கங்கள்னா என்ன, இந்த பெரியவங்களுக்கு இது பண்ணுறது, திதி கொடுக்கறது, அப்புறம் அந்த சாமி நம்ம எல்லாம் நிறையா கும்பிடுவோம் பார்த்தீங்களா, குடும்ப பழக்கப்படி நிறையா பூஜைகள், ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு மாதத்தில் பூஜை பண்ணுவாங்க, அந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்புறம் தேசியம், மானிடம் முதலிய கடமைகளுடன் ஜட உலகில் உறவு கொள்ள வேண்டியதில்லை. அதாவது இந்த ஜட உலகத்தில் என்னென்னலாம் விதிக்கப்பட்டிருக்கோ அது எதுவுமே செய்ய வேண்டியது இல்லையா. யாருக்குன்னா மிகச்சிறந்த ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையுடைய பக்தன், கிருஷ்ணர் மேலே அசைக்க முடியாத நம்பிக்கையுடைய ஒரு பக்தன் அவன் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டு இருந்தானா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எந்த ஒரு இதுவும் செய்ய வேண்டியதில்லை அப்படிங்கிறாங்க. ஆன்மீக குருவின் திருப்தியால் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் திருப்தி அடைகிறார். இப்போ நம்ம பக்தி பண்ணுறதே ஒரு ஆன்மீக குருவின் வழியாக தான் நம்ம பக்தி பண்ணணும். அவருடைய வழியை பின்பற்றி அவர் என்னெல்லாம் சொல்கிறாரோ அதை ஃபாலோ பண்ணி நம்ம பக்தி பண்ணும்போது நம்ம 100% பகவானுடைய பக்தி தொண்டில் பூரணமாக முன்னேறலாம், உயரலாம். ஏன்னா நம்மளுக்கு தெரியாது எப்படி பக்தி பட்டோம், என்ன ஃபாலோ பண்ணுங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நம்ம என்ன சாமி கும்பிடுவோம், தீபாராதனை காட்டுவோம், ஆரத்தி காட்டுவோம், அவ்வளோதான் நம்மளுக்கு தெரியும். மற்றபடி அதில் இருக்கிற சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஆன்மீக குரு நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னா தான் நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு ஆன்மீக குருவோட வழிகாட்டுதலில் ஆன்மீக குருவையும் நம்ம திருப்தி பண்ணோம். அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி நம்ம நடக்கணும். அதே மாதிரி ஆன்மீக குருவை திருப்தி படுத்தாமல் கிருஷ்ண உணர்வுங்கிற தளத்திற்கு உயர நம்மளுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஆன்மீக குருவை தியானித்து தினம் நம்ம அவங்கள காலையில் எழுந்தோடனே நம்ம ஆன்மீக குருவை மனசில் நினச்சி அவங்கள நமஸ்காரம் பண்ணி அவங்கள நம்ம மரியாதை சொல்லி அவங்களுக்கு மரியாதை செலுத்தி வணக்கத்தை சொல்லி அப்புறமா நம்ம நம்மளுடைய அன்றாட காரியங்களை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாம் இமாம் புஷ்பிதாம் வாசம் பிரவர்த்தந்த்ய விபஷ்சிதஹ வேதவாதரதா பார்த்த நான்யத் அஸ்தீதி வாதினக காமாத்மான ஸ்வர்க பரா ஜன்ம கர்ம பலப்பிரதாம் கிரியா விசேஷு பகுலாம் போகைஸ்வர்ய கதிம் பிரதி. அதாவது சிற்றறிவுடைய மனிதர்கள் வேதங்களின் மலர் சொற்களால் கவரப்படுகிறார்கள். இவ்வாக்கியங்கள் ஸ்வர்கலோகங்களுக்கு ஏற்றம் பெறுதல், நற்பிறவி அடைதல், பதவி பெறுதல் போன்ற பலன்களை வழங்கும் பற்பல செயல்களை பரிந்துரைக்கின்றன. புலநுகர்ச்சியையும் செல்வமிகு வாழ்வையும் விரும்புபவர் இதைவிட எதுவும் இல்லை என்று இதைவிட உயர்ந்தது ஏதுமில்லை என்று கூறுகின்றனர். அதாவது பொதுவாகவே இந்த ஜீவாத்மாக்கள் மக்கள் எப்படி இருக்காங்கன்னா ரொம்ப மந்த புத்தி உடையவர்களாக சிற்றறி உடையவர்களாக இருக்காங்க. அவங்க என்னென்னா தங்களோட அறியாமையில் என்ன வேதத்தில் கர்மகாண்ட பகுதின்னு இருக்குது. அவங்க தங்களோட அறியாமையில் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா பலன் நோக்கு செயல்கள் மேலே அதிக பற்று வச்சுக்கிறாங்க. இப்போ மது, மங்கை, மயக்கம், செல்வம் இதெல்லாம் சொர்க்கலோகத்தில் கிடைக்கும், நம்ம சொர்க்கத்துக்கு போனால் அவ்வளோ சந்தோஷமாக வாழலாம், இது எல்லாமே கிடைக்கும்
அப்படின்ட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு தான் எய்ம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த சொர்க்கத்துக்கு போனால் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இருந்துட்டு நம்ம திரும்பி இந்த பூமிக்கு வரணுங்கிறத அவங்க அவங்க தெரிஞ்சுக்கிறதில்ல. தெரிஞ்சாலும் அதை அவங்க ஏற்றுக்க விரும்புறதில்ல. அதனால் இப்போ சொர்க்கலோகம் போகணுன்னா சும்மா போக முடியாது. பலவேறு யாகங்கள் இருக்குது. அதுக்கும் குறிப்பாக ஜோதிஷ்டோம யாகங்கள் இருக்குது. அந்த யாகங்கள் செஞ்சாக்கா சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேதங்களில் சொல்லியிருக்காங்க. அதனால் மேலுலகங்களுக்கு போகணுன்னு விரும்புகிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த யாகத்தை செஞ்சே தீரணும் அப்படின்னு சொல்லி இந்த வேதத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த சிற்றறிவுடைய மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா வேத ஞானத்தின் நோக்கமே என்ன சொர்க்கத்துக்கு போகிறது தான். அதனால் நம்ம பக்தியெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. இந்த மாதிரி யாகம்லாம் செஞ்சு சொர்க்கத்துக்கு போனோம்னா நம்ம அங்கே சந்தோஷமாக இருந்துக்கலாம் அப்படின்ட்டு முட்டாள்தனமாக அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அதில் உண்மை என்னென்னா அந்த சொர்க்கலோக வாழ்க்கையும் கொஞ்ச காலத்துக்கு தான். ஆனால் அதை அவங்க புரிஞ்சுக்கிறது இல்லை. இப்போ 4 மாதம் சாதுர்மாசிய விரதம் இருக்குது. ஒரு 4 மாதம். அந்த மாதத்தில் குறிப்பிட்ட ஒரு விரதத்தை கடைப்பிடிச்சாங்கன்னா அவங்க அமரத்துவம் அடைஞ்சிருவாங்க. அவங்க சோமரச பானத்தை குடிக்கிறது, நிரந்தரமான மகிழ்ச்சியில் இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு தகுதியை அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கர்மகாண்டத்தில் இருக்குது. அதனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இதெல்லாம் நம்ம அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த யாகம் செய்கிறது. அந்த யாகத்தை செஞ்சால் நம்ம அங்கே போய் சொர்க்கத்தில் சந்தோஷமாக இருக்கலாம், அந்த பௌதீக பந்தத்திலிருந்து நம்ம விடுபட்டுடலான்னு நினைக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக மீண்டும் திரும்பி அவங்க இங்கே வந்து தான் ஆகணும். அதனால் இந்த வேதத்தில் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, ஆனா சொர்க்கத்துல பகவான் இருக்க மாட்டாரு இல்ல மாதாஜி? அப்புறம் ஏன் அவங்க சொர்க்கத்துக்கு ஆசைப்படுறாங்க? அதுதான் மாதாஜி, அவங்களுக்கு தெரியாது இல்ல. அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, சொர்க்கத்துக்கு போனா நம்ம அங்கேயே இருந்துக்கலாம், இனிமேல் பூமிக்கு வர வேண்டியது இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா பகவான் இருக்கிறது எங்க? வைகுண்ட லோகத்துல தான் இருக்காரு. நம்ம சந்தோஷமா நிம்மதியா நிரந்தரமா இருக்கணும்னா நம்ம வைகுண்ட லோகத்துக்கு தான் போகணும். அப்படி செய்யறாங்களா மாதாஜி? அவங்க அப்படி செய்யறது இல்லையே. அவங்கதான் புரிஞ்சுக்கிறது இல்லையே கிருஷ்ணர் இருக்கு, அவரை பக்தி பண்ணணும், பக்தி பண்ணா வைகுண்ட லோகத்துக்கு போனாதான் நம்ம நிரந்தரமா இருக்க முடியும் சந்தோஷமா. சொர்க்கம் நரகம் ரெண்டுமே கொஞ்ச காலத்துக்கு தான். இப்ப புண்ணிய கணக்குப்படி சொர்க்கத்துக்கு போறோம் அப்படின்னா அந்த நம்ம எந்த அளவுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கிறோமோ அந்த கால அளவு தான் அங்க நம்ம இருப்போம் சொர்க்கத்துல. அப்புறம் மறுபடியும் இந்த பூமிக்கு ஒரு உடல் கொடுப்பாரு பகவான். மறுபடியும் நம்ம இந்த பூமிக்கு நம்ம வாழ்க்கைய ஆரம்பிக்கணும். அப்ப நம்ம என்ன கர்மா பண்றோமோ அதை பொறுத்து அடுத்த உடல் கிடைக்கும். அதே மாதிரி நரகமும் அப்படிதான். நம்ம பாவ கணக்குப்படி நம்ம வரும் இல்ல மாதாஜி. நம்ம வேற உலகத்துக்கு போனோம்னா, சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போனோம்னா அது ஒரு செயினா திருப்பி பிறந்து பிறந்து இருப்போம். ஆனா பகவான் கிட்ட போனோம்னா நம்மளுக்கு அவன் என்னை அடையிறான்னு இல்ல மாதாஜி அவர் சொல்லியிருக்கிறாரு. பகவான்கிட்ட போனோம்னா நம்மளுக்கு இங்க மறுபடியும் பிறப்பு இருப்புங்கிற சக்கரத்துல நம்ம மாட்ட வேண்டாம். பகவான் கிட்ட நிரந்தரமா இருந்துக்கலாம். அங்க பகவானுக்கு நம்ம சேவை செஞ்சுட்டே இருந்துக்கலாம். அதுக்குதான் பகவான் சொல்றாரு, பற்றற்று இருங்க, கடமையை அதாவது பலன்களை எதிர்பார்த்து செயல் செய்யாதீங்க. எல்லா செயல்களையும் என்னை நினைச்சிட்டு செஞ்சீங்கன்னா எல்லா இதையும் பலனையும் அவர் வாங்கிக்கிறாரு. கெட்ட பலனா இருந்தாலும் பகவான் வாங்கிக்கிறாரு, நல்ல பலனா இருந்தாலும் பகவான் வாங்கும்போது நம்மளுக்கு பாவ புண்ணிய கணக்கு எதுவுமே இருக்காது. நன்றி மாதாஜி. அதாவது பகவானுக்காக நம்ம செயல் செய்யும் போது நம்மளுக்கு பாவ கர்மாவும் இருக்காது, புண்ணிய கர்மாவும் இருக்காது. கரெக்டா? கரெக்ட் மாதாஜி. அது நம்ம நல்லதுக்கு தானே பகவான் சொல்றாரு. இப்ப நம்ம வைகுண்ட லோகத்துக்கு போய் அங்கேயே நித்தியமா இருக்கணும் அப்படின்னு நம்ம நல்லதுக்கு தான் பகவான் சொல்றாரு. ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், இந்த ஜட உலகத்துல இருக்கிற இப்ப நம்ம வாழ்ற இந்த உலகம்தான் சந்தோஷமானது, இங்க இருக்கிற எல்லா வசதிகளையும் நம்ம அனுபவிக்கணும், நம்ம பிறந்ததே அதுக்கு தான் பிறந்தோம் அப்படின்ற மாதிரி நம்ம அப்படி நினைச்சிட்டு நம்ம மறுபடியும் தப்பு பண்ணிட்டே இருக்கிறதுனாலதான் மறுபடியும் நம்மளுக்கு இந்த உடல் கிடைச்சு பிறவி எடுத்துக்கிட்டே இருக்கோம். நன்றி மாதாஜி, நல்ல எக்ஸ்பிளனேஷன். தேங்க்யூ மாதாஜி. அதனால என்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா, பகவானை பக்தி பண்ணி, அதாவது நற்பிறவி ஏற்றம் பெறு இவ்வாக்கியங்கள் ஸ்வர்கலோகங்களுக்கு ஏற்றம் பெறுதல், நற்பிறவி அடைதல், பதவி பெறுதல் போன்ற பலன்களை வழங்கும் பற்பல செயல்களை பரிந்துரைக்கிறது. புலனுகர்ச்சியையும் செல்வமிகு வாழ்க்கையும் விரும்புபவர் இதை விட உயர்ந்தது எதுவும் இல்லை. அப்படி அதான் அவங்க என்ன நினைக்கிறாங்க,
உலகத்தில் நம்ம பிறந்துட்டோம், இதெல்லாம் அனுபவிக்கிறது தான் பெரிய விஷயம், இதுக்கு மேலே பெருசான ஒன்றும் உலகத்தில் எதுவுமே இல்லை அப்படின்ற அந்த முட்டாள்தனமான சிற்றறிவோடு யோசித்து இப்படியே சுழண்டுட்டே இருக்காங்க. அதை தான் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறாங்க. பொதுவாக மக்கள் மந்த புத்தியுடையவர்களாக உள்ளனர். தங்களது அறியாமையால் வேதங்களில் கர்மகாண்ட பகுதிகளில் கூறப்பட்டுள்ள பலநோக்கு செயல்களின் மீது அதிக பற்றுதல் கொண்டுள்ளனர். போகைஸ்வர்ய பிரசக்தானாம் தயா பக்ருத சேதசாம் விவசாயாத்மிகா புத்தி சமாதௌன விதீயதே. புலன்பத்திலும் பௌதீக செல்வத்திலும் மிகுந்த பற்றுதல் கொண்டு அதனால் மயங்கி உள்ளவர்களின் மனதில் முழுமுதற் கடவுளின் பக்தி தொண்டிற்கான திடமான உறுதி உண்டாவதில்லை. அதாவது புலனின்பத்தில் மூழ்கி கிடக்கிறவங்க, புலனின்பம்னா என்ன, இந்த ஜட உலக இன்பம், பௌதீக செல்வம், இது ரெண்டுலேயும் அதிகமாக பற்றுதல் வச்சு அதனால் மயங்கி கிடக்கிறவங்க, அதையவே நினச்சிட்டு இருக்கிறவங்க எப்படி பகவானை நினைப்பாங்க? பகவானை நினைக்காம எப்படி பக்தி பண்ண முடியும்? அதனால் அவங்களுக்கு முழுமுதற் கடவுளின் பக்தி தொண்டிற்கான திடமான உறுதி உண்டாவதில்லை. அவங்களுக்கு பக்தியே ஏற்படாது. ஏன்னா அவங்களுடைய புலன்கள் எல்லாமே எதில் இருக்குது? புலனின்பத்திலையும் பௌதீக செல்வத்திலையுமே இருக்குது. அதை சம்பாதிக்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும், பெரிய வீடு கட்டணும், பையனை நல்லா படிக்க வைக்கணும், வெளிநாடு அனுப்பணும், அந்த பிஸ்னஸ் பண்ணணும், இந்த பிஸ்னஸ் பண்ணணும், நிறைய சம்பாதிக்கணும், சம்பாரித்து இதெல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு இப்படியே இந்த இதுலேயே எண்ணம் இருக்கிறவங்க, இதுலேயே மயங்கி இருக்கிறவங்க எப்படி பகவானை நினைப்பாங்க? நினச்சாலுமே அவங்களுக்கு ஒரு சன நேரம் தான், அப்புறம் மறுபடியும் அவங்களுடைய அறிவு எல்லாமே இந்த பௌதீக இன்பத்துக்கு தான் வரும். அதனால் அவங்களால பக்தி தொண்டிற்கான திடமான உறுதி அவங்க மனசில் உண்டாகாது அப்படின்னு பகவான் சொல்கிறார். கர்மகாண்டர்கள் அவங்க சிற்றறி உடையவர்கள். உறுதியான தீர்மானத்திற்கு தகுதி இல்லாமல் குறிக்கிறது. உறுதியான தீர்மானம் என்ன? நம்ம போய் பகவானை வைகுண்ட லோகத்தை போய் அடையிறது தான் நம்மளுக்கு உறுதியான தீர்மானமாக நம்ம வச்சுக்கணும். ஆனால் இவங்க என்ன ஆசைப்படுறாங்க? சொர்க்கலோகத்துக்கு போனால் போதும், நம்மளுக்கு சொர்க்கம் கிடைக்கும், சொர்க்கத்தோட பெருசு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. போகங்கிறது அந்த பௌதீக இன்பங்களை குறிக்கிறது, ஐஸ்வர்யங்கள்ங்கிறது செல்வங்களை குறிக்குது. சிற்றறிவுடைய மனிதர்கள் தான் ஸ்வர்க்கலோகங்களுக்கு ஏற்றம் பெற விரும்புவார்கள் என்று கிருஷ்ணர் சொல்லுகிறார். இதை குறித்து வைத்துக்கொண்டு மரணத்திற்கு பிறகு நம்ம சொர்க்கத்துக்கு போகணுமா இல்லை வைகுண்டத்துக்கு போகணுமாங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். அதனால் சொர்க்கத்துக்கு போகணுங்கிற நம்ம குறிக்கோளை நம்ம விட்டுட்டு என்ன செய்யணும்? பகவானை பக்தி பண்ண ஆரம்பிக்கணும், பகவானுடைய பக்தி தொண்டில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. திரைகுண்ய விஷயா வேதா நிஸ்திரைகுண்யோ பவார்ஜுன நிர்வந்த்வோ நித்திய சத்வ ஸ்தோ நிர்யோக க்ஷேம ஆத்மவான். வேதங்கள் பொதுவாக பௌதிக இயற்கையின் முக்குணங்களை பற்றியவை. அர்ஜுனா, இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவனாக ஆவாயாக. எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டு பொறுப்புகளை அடைதல், பாதுகாத்தல் ஆகிய கவலைகளிலிருந்தும் விடுபட்டு தன்னில் நிலை பெறுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன்கிட்ட பகவான் சொல்கிறாரு. அதாவது பௌதீக செயல்களை எடுத்துக்கிட்டோம்னா 3 முக்குணங்களோட இதுதான் பிரதிபலன் தான். அதாவது சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம். இந்த 3 முக்குணங்களையும் அந்த புலன்களும் 5 புலன்களும் சேர்ந்து தான் நம்ம இந்த பௌதீக செயல்களை ஒரு செயலை செய்கிறோம். அந்த செயல்களுக்கான வினையையும் நம்ம அடையிறோம். அப்போ பலனை எதிர்பார்த்து செய்கிற எல்லா செயலுமே பந்தத்தை உருவாக்கக்கூடியது. பந்தம்னா பற்றை உருவாக்கக்கூடியது தான் பலனை எதிர்பார்த்து செய்கிறது. இப்போ நான் இந்த வேலை செஞ்சேன்னா எனக்கு இவ்வளோ பணம் கிடைக்கும், இல்லைன்னா நான் இந்த வேலை செஞ்சு கொடுத்தேன்னா அவங்க எனக்கு இது கொடுப்பாங்க அப்படின்ட்டு ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யும்போது அந்த இடத்துல நமக்கு ஒரு பந்தம் உண்டாகுது, அதாவது ஒரு பற்று உண்டாகுது அப்படிங்கிறாங்க. இந்த பந்தத்தை உண்டாக்கக்கூடிய செயல்களை கண்டிப்பாக நம்ம பகவான்கிட்ட பக்தி செய்கிறதுக்கு ஒரு தடையான விஷயமாக தான் இருக்கும். அதனால் படிப்படியாக மக்களை உயர்த்துறதுக்காக தான் வேதங்களில் பலநோக்கு செயல்கள்னால் என்ன, அதை எப்படி செய்யணும், பற்று வைக்காமல் செய்யணும். பற்று வைக்காமல் செய்யும்போது தான் அதை அந்த பலன் பகவானுக்கு அர்ப்பணிக்கும் போது தான் நம்ம பக்தி தளத்தில் உயர முடியும். அதாவது இந்த துன்பத்தில் மாட்டாமல் இன்பம்னு நினச்சிட்டு ஒரு வேலை செய்யும்போது அது இன்பம் கிடைக்கிற மாதிரி ஆரம்பத்தில் இருக்கும், ஆனால் அது நம்மளுக்கு துன்பத்தை தான் கொடுக்கும். அதனால் அதுலேருந்து எப்படி விடுபடுறது அப்படிங்கிறதையும் பகவான் இதில் சொல்கிறாரு. இப்போ நம்மளுக்கு இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன செய்வோம்? பௌதீக குணங்களின் செயல்களை செய்வோம், அதோட விளைவுகளையும் நம்ம அனுபவிப்போம். ஆனால் இந்த பற்றற்று செய்யும்போது இன்பம் துன்பம் எல்லாம் அவனுக்கு சமமாயிரும்.
இன்பம் வந்தாலும் அவன் பெருசாக கொண்டாட மாட்டான், துன்பம் வந்தாலும் ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்னு புலம்ப மாட்டான். எப்படி வெப்பம் குளிர் இதெல்லாம் நம்ம சகஜமாக இப்போ குளிர்காலம் வந்தாலும் நம்ம வந்து கடந்து போயிடுறோம். கோடை காலம் வந்தாலும் வெயில் அடித்து பயங்கரமாக இதாக இருந்தாலும் ஹீட்டாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், அதை கடந்து போயிடுறோம். என்னன்னா அதை நம்ம பழகிக்கிட்டோம். 6 மாதத்துக்கு இப்படி தான் இருக்கும், 6 மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம பழகின மாதிரி இந்த பற்று இல்லாமல் ஒரு செயலை செஞ்சு பழகினவன் எப்படி இருப்பான்னா இன்பத்துலேயும் பெருசாக உடம்பழுத்திக்க மாட்டான், துன்பம் வந்தாலும் புலம்ப மாட்டான். இந்த மாதிரி தான் பகவான் வந்து என்ன சொல்கிறாரு அர்ஜுனன்கிட்ட, இந்த மாதிரி எல்லாத்துலேருந்து விடுபட்டு கவலைப்படாமல் நீ வந்து நிலை பெறுவாயாக, அதாவது உன்னுடைய கடமையை செய்ய, மற்றதை எதை பற்றியும் யோசிக்காத அப்படின்னு சொல்கிறார். யாவான் அர்த்த உதபானே சர்வத சம்லுதோதகே தாவான் சர்வேஷு வேதேஷு பிராமணஸ்ய விஜானதக. சிறு கிணற்றால் பூர்த்தி செய்யப்படும் தேவைகள் அனைத்தும் பெரும் நீர்த்தேக்கத்தால் உடனே பூர்த்தி செய்யப்படும். அதுபோலவே வேதங்களின் நோக்கங்கள் எல்லாம் அவற்றிற்கு பின்னால் உள்ள நோக்கங்களை அறிந்தவனால் அடைய பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, வேத இலக்கியத்தோட கர்மகாண்ட பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிற சடங்குகள் யாகங்கள் எல்லாமே எதை குறிக்குதுன்னா பக்தி அதாவது படிப்படியாக பக்தி பாதையில் முன்னேறத தன்னுணர்வு அடையிறதுக்காக இந்த சடங்குகள் யாகங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ வேதங்களை நம்ம எதுக்காக படிக்கிறோன்னா எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்கிற பகவான் கிருஷ்ணரை பற்றி அறிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம வேதங்களையே படிக்கிறோம். அதனால் தன்னுணர்வு அப்படின்னா கிருஷ்ணரையும் அவருடனான உறவையும், இப்போ நம்மளுக்கும் கிருஷ்ணருக்கும் என்ன உறவு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறத தான் தன்னுணர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக சொல்லணுன்னா கிருஷ்ணருக்கும் உயிர்வாளிகளுக்கும் இடையே உள்ள உறவு, இதை புரிஞ்சுக்கிறத தான் வந்து தன்னுணர்வு அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு சாதாரணமான மனுஷன்னா ஒரு வேத சடங்குல வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க அப்படிங்கும்போது அது வந்து நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு செலவு ஜாஸ்தியாகும். அதை வந்து கரெக்டாக என்னென்ன ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி செய்யணுமோ அதை செய்யணும். கால நேரம் அதிகமாகும், அதுக்கு ஞானம் தேவைப்படும், செல்வம் தேவைப்படும். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப கஷ்டம். அடுத்தது ஒரு வேதத்தை படிக்கிறதுனாலோ உபநிஷத்துங்களை படிக்கிறதுனாலோ புராணங்களை படிக்கிறதுனாலோ இப்போ யாருக்கு டைம் கிடையாது. அப்படியே நம்ம படிக்க ரெடியானாலும் அதை வந்து கரெக்டாக அதில் இருக்கிறத வந்து அப்படியே சொல்லி கொடுக்கறதுக்கும் சிறப்பான ஒரு பண்டிதர்கள் இப்போ கிடையாது. அவ்வளோ முழுமையான ஒரு ஞானம் அடைஞ்ச பண்டிதர்களையும் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தேடினா தான் கிடைப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ செய்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தான் இந்த வீழ்ச்சி அடைந்த ஆத்மாக்களான நம்மளை இந்த ஜட உலகத்திலேருந்து விடுவிக்க பகவான் சைத்தன்யர் என்ன பண்ணுறாரு, அவதாரம் பண்ணுறாரு. பண்ணி புனித நாம கீர்த்தனை நமக்கு நாம ஜபத்தை நமக்கு கொடுக்குறாரு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்ட்டு இந்த நாம ஜபம் செய்யறதுனால என்ன ஆகுதான், அந்த வேத பண்பாட்டினோட மிகச்சிறந்த நோக்கம் வந்து பூர்த்தி அடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு வேதத்தை படித்தா என்ன பலன் கிடைக்குமோ, உபநிஷத்துக்களுக்கு படித்தா என்ன பலன் கிடைக்குமோ, புராணங்களை படித்தா என்ன பலன் கிடைக்குமோ அதுக்கு ஈக்குவலான பலன் வந்து இந்த நாம ஜபத்தில் இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் இந்த நாம ஜபத்தை பரப்புறதுக்காகவே வந்து கிருஷ்ணரும் ராதாராணியும் 2 பேரும் சேர்ந்த சக்தியாக, ராதாராணியின் சக்தியும் கிருஷ்ணரோட சக்தியும் ராதாராணியோடைய பொன்னிற மேனியும் ஒன்றா சேர்த்தி தான் பகவான் சைத்தன்யர் வந்து இந்த பூமியில் அவதரித்து அவரு நமக்காக கொடுத்தது தான் இந்த நாம சங்கீர்த்தனம். இந்த நாம சங்கீர்த்தனம் செய்கிறதுனால வேதாந்த தத்துவத்தோட சிறந்த நோக்கம் பூர்த்தியாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. வேத ஞானத்தோட இறுதி சொல் தான் வேதாந்தங்கிறது. இந்த வேதாந்த தத்துவத்தை இயற்றியவரும் கிருஷ்ணர் தான், அதனை அறிபவரும் கிருஷ்ணர் தான் அப்படின்னு இதில் சொல்கிறாங்க. எல்லா வேத ரகசியங்களின் இறுதி நோக்கமும் இதுதான் அப்படின்னு இதில் பகவான் சொல்கிறார். இப்போ வந்து ஒரு சின்ன கிணறு இருக்குது. இது வந்து கர்மகாண்ட சடங்குகள் செய்கிற மாதிரி இந்த கிணத்துல இருக்கிற நீர். ஆனால் இந்த கிணறு வந்து அதுக்கு ஒப்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அணை இருக்குது. இது எதுன்னா வேதங்களோட அறிவு மிக உயர்ந்த நோக்கம், அதாவது கிருஷ்ண உணர்வை புதுப்பித்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த கிணத்தோட இந்த அணை வந்து நமக்கு பெருசு. இந்த கிணத்துலேயுமே நம்மளுக்கு தண்ணி இருக்குது, ஆனாலும் இதுக்கு உண்டான ஒரு மதிப்பெண் இருக்குது, இதுக்கு உண்டான ஒரு மதிப்பெண் இருக்குது. அதை தான் இதில் காட்டுறாங்க. கர்மன் ஏவாதிகாரஸ்தே மாபலேஷு கதாச்சன
மா கர்ம பலகேதுர்பூர் மாதே சங்கோஸ்தவ் அகர்மணி. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. அதாவது அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, உனக்கு என்ன கடமை விதிக்கப்பட்டதோ அதை செய்யறதுக்கு மட்டும்தான் உனக்கு அதிகாரம் இருக்கு. இப்போ நீ சண்டை போடணும், அதுதான் உன்னோட கடமை. அது சண்டை போடு, நீ அது மட்டும்தான் நீ செய்யணும். ஆனால் அந்த செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. இப்போ நீ சண்டை போடும்போது யார் சாகுறாங்க, யார் பிழைக்கிறாங்க, அந்த மாதிரி பலன் ஏதோ ஒரு பலன் கண்டிப்பாக நடக்கும். ஒன்றா அர்ஜுனன் சாவான், இல்லைன்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க சாவாங்க. அதில் எதுலேயுமே அந்த பலனில் உனக்கு அதிகாரமே கிடையாது. நீ செய்யறது நம்ம எல்லாமே இப்போ தெரிஞ்சு வச்சுருக்கோம். இந்த கீதையோட ஒரு இது, கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிறது தான் கீதையோட சாரன்ட்டு நம்ம எல்லாருமே படிச்சிருக்கோம். அதை தான் இங்கே பகவான் சொல்கிறாரு, உன்னோட கடமை என்ன, சண்டை போடணும், அவ்வளோதான். சண்டை போட்டதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் அதை பற்றி நினைக்கிற அதிகாரமோ அந்த பலனோ உனக்கு கிடையாது அப்படிங்கிறாரு. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக எண்ணாதே. இப்போ நீ செய்கிறது எல்லாமே உன்னால தான் நடக்குது அப்படின்ட்டு நீ நினைக்காத. எல்லாத்துக்கும் காரண கருத்தா நான் தான். அதனால் உன்னையை நீ நினச்சிக்காத. அதே மாதிரி நான் செய்ய மாட்டேன், சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதையும் பற்றுதல் கொள்ளாத. அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு சண்டை போடாமல் இருக்காத, உன்னோட கடமையை செய்ய அப்படிங்கிறார். பற்றுதல் இல்லாமல் கடமையை செய்தல். நம் அதிகாரம் அல்லது உரிமைகள் பலன்களில் பற்றில்லாமை. நாம் பலனுக்கு காரணம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கணும், கடமையை செய்யணும். அதாவது நமக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. நம்ம கடமையை செய்கிறது தவிர நமக்கு அந்த கடமையை செஞ்சதுனால விளையக்கூடிய பலன்களுக்கு நம்மளுக்கு அதிகாரம் கிடையாது. அந்த பலன்களில் நம்ம பற்றில்லாமல் இருக்கணும். நாம் பலனுக்கு காரணம் இல்லைன்னு புரிஞ்சுக்கணும், கடமையை செய்யணும். இதை தான் சொல்கிறாங்க. யோகஸ்த குரு கர்மாணி சங்கம் தியக்த்வா தனஞ்சய சித்ய சித்யோ சமோ பூத்வா சமத்துவம் யோக உச்சியதே. அர்ஜுனா, வெற்றி தோல்வியில் பற்றுதல் கொள்ளாமல் உனது கடமையை சமநிலையுடன் செய்வாயாக. இது போன்ற சமத்துவமே யோகம் என்று அறியப்படுகிறது. அதாவது ஃபஸ்ட்டு இதில் நம்ம யோகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். யோகம்னா எப்பயுமே நம்மளை தூண்டிக்கிட்டே இருக்கிற இந்த புலன்களை, ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி மனசை முழுமுதற் கடவுள் மேலே நிறுத்துறதுக்கு பேர் தான் யோகம். அந்த முழுமுதல் கடவுள் யாருன்னா அவர் தான் பகவான் கிருஷ்ணர். அதாவது பகவானோட கட்டளையை பின்பற்றுவது தான் உண்மையான யோகம் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்கிறாங்க. அர்ஜுனன் ஒரு சத்திரியன். அவனுக்கு என்ன தர்மம் கொடுக்கப்பட்டிருக்குன்னா வர்ணாசிரம தர்மம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வர்ணாசிரம தர்மத்தோட முழு நோக்கமே என்னன்னா விஷ்ணுவை திருப்திப்படுத்துறது தான். அதனால் அவன் என்ன செய்யணும், சத்திரியனாக இருந்து அவனோட கடமையை செஞ்சு விஷ்ணுவை என்ன பண்ணணும், திருப்திப்படுத்தணும். அதுதான் அவனுக்கு இடப்பட்ட கட்டளை. அதனால் கிருஷ்ணரை திருப்தி பண்ணலைன்னா வர்ணாசிரம தர்மத்தை ஃபாலோ பண்ணாத மாதிரி ஆயிரும். அதாவது தர்மத்தின் கொள்கைகளை கடைப்பிடிக்காமல் மீறின மாதிரி ஆயிரும். அது ஒரு பெரிய பாவச் செயல். அர்ஜுனனுக்கு அப்படி செஞ்சார்னா அர்ஜுனருக்கு அது ஒரு மிகப்பெரிய பாவச் செயலாக அமையும். அதனால் கிருஷ்ணர் சொல்கிறாரு, என்னோட கட்டளைப்படி நீ உன்னோட கடமையை செய்யி அப்படிங்கிறார். தூரேன ஹயவிரதம் கர்ம புத்தியோகாத் தனஞ்சய புத்தௌ சரணம் அன்விச்ச கிருபணா பலஹேதவக. யாராவது ஒருத்தங்க படிங்க மாதாஜி, இந்த மொழிபெயர்ப்பை வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாசிங்க மாதாஜி. தனஞ்சயா, அனைத்து மோசமான செயல்களையும் பக்தி தொண்டின் உதவியினால் தூரமாக வைத்துவிட்டு சரணடைவாயாக. தமது செயல்களின் பலனை அனுபவிக்க விரும்புவர் கஞ்சக்காரர்களே ஆவார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது என்ன சொல்றேன்னா, தனஞ்சயா, அனைத்து மோசமான செயல்களையும் பக்தி தொண்டின் உதவியினால் தூரமாக வைத்துவிட்டு சரணடைவாயாக. இப்போ பக்தி தொண்டு அப்படின்னா என்னென்னா பகவானுக்கு செய்கிற திவ்யமான அன்பு தொண்டை தான் பக்தி தொண்டுன்னு சொல்கிறோம். இப்போ கஞ்சர்கள் என்ன செய்வாங்கன்னா, அவங்க மனசார யாருக்கும் உதவி செய்ய மாட்டாங்க. அதே நேரத்தில் ஒரு செயல் செஞ்சாங்கன்னா அதோட பலனை நம்ம மட்டுமே அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்பயுமே பார்த்திங்கன்னா இந்த பௌதீக உலகத்திலேயே சிக்கிட்டு அதுலேயே உழண்டுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் கஞ்சர்களுடைய நிலை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மற்ற எல்லா செயலுமே இவங்க பண்ணுறது இந்த மாதிரி பற்றுதலோடு இருக்கிறதுனால இவங்க பிறப்பு இறப்புங்கிற
அந்த சங்கிலி தொடரில் இவங்க மாட்டி மாட்டி தொடர்ந்து கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. அதனால் நம்ம என்னென்னா ஒரு செயலுக்கு நம்ம காரணமாக இருக்கணும்னு சொல்லிட்டு எப்பயுமே ஆசைப்படக்கூடாது. எல்லா காரியங்களும் பகவானுக்காக, அதன் எல்லா பலன்களும் பகவானுக்கு மட்டுமே அப்படின்ற ஒரு எண்ணத்தோட செய்யணும். இப்போ இந்த கஞ்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா போன ஜென்மத்து வினை பயனாலேயோ இல்லை ரொம்ப கடினமாக உழைக்கிறதுனாலே அவங்களுக்கு பெருமளவு செல்வம் சேர்ந்துடும். ஆனால் அந்த செல்வத்தை எந்த விதத்தில் பயன்படுத்தணும், நம்ம செல்வத்தை பெற்றதோட பயன் என்னங்கிறதா அவங்களுக்கு தெரியாது. அந்த செல்வத்தை எப்படி பயன்படுத்தி நம்ம உயர்ந்த நிலைக்கு போகணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு தேவையானதெல்லாம் என்னென்னா அவங்க எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கணும், எல்லா விஷயமே அவங்க கைக்குள்ளே இருக்குது, எல்லாமே என்னால் தான் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணங்களை அவங்க மனசுக்குள்ளே வச்சுட்டு எப்பயுமே கருமிகளாக கஞ்சர்களாக இருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி துரதிருஷ்டசாலிகள் கண்டிப்பாக எந்த காலத்துலேயும் பகவானோட பக்தி தொண்டில் அவங்களால ஈடுபடவே முடியாது. அதை பகவான் சொல்கிறாரு, எல்லா மோசமான செயல்களையும் உன்னோட பக்தி தொண்டின் உதவியால், நீ தூய பக்தன், எனக்கு நீ நிறைய பக்தி, என்கிட்ட நீ நிறைய பக்தி பண்ணிட்டு இருக்க, அதன் உதவியோட இந்த மோசமான செயலெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு சரணட, அதாவது போர் புரி அப்படின்னு சொல்கிறார். உண்மையான யோகம்னா என்ன? கடமையை செய்ய பற்றுதல் இல்லாமல் சரியான யோகத்தில் எப்படி நடந்து கொள்வது, எல்லா மோசமான செயல்களையும் நிராகரித்து விட்டு பகவானிடம் சரணடைகிறது. இப்போ பௌதீக பற்றுதல் பந்தப்படுத்தும் நம்மளை, ஆன்மீக பற்றுதல் என்ன பண்ணோம்? விடுதலைக்கு வழிவகுக்கும், நம்மளை கிருஷ்ணர்கிட்ட கொண்டு போய் சேர்த்தோம். பௌதீக பந்தம் என்ன பண்ணோம்? மறுபடியும் இந்த பூமியில் பிறந்து வாழ்ந்து இன்னும் கீழே நம்ம பண்ணுற கேவலமான செயல்களில் அடுத்த பிறவி நம்மளுக்கு விலங்கா கூட பிறக்கலாம். நம்ம இந்த மாதிரி இன்னும் கீழே போய்கிட்டே இருப்போம். அதனால தான் என்ன சொல்கிறாரு? பௌதீக பற்றுதல் பந்தப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறார். நான் எனது என்பது மிக மிக ஆபத்தான வார்த்தைகள். அங்கிருந்து தான் எல்லா துன்பங்களும் தொடங்குகிறது. அதாவது நான் செஞ்சிருவேன், நான் பண்ணிடுவேன், என்னால் தான் நடந்துச்சு, என்னால் தான் நீ இப்படி இருக்க அப்படின்னு இந்த எல்லாத்துக்குமே நான் தான் காரணம்னு நினைக்கிறது தான் சிற்றறிவுடைய மக்களோட வேலை. அவங்களுக்கு எந்த காலத்துலேயும் இந்த ஜட உலக சிறையிலிருந்து அவங்களுக்கு விடுதலை கிடைக்காது. புத்தி யுக்தோ ஜகாதீக உபேஷு கிருத துஷ்கிருதே தஸ்மாத் யோகாய யுஜ்ஜஸ்வ யோக கர்மசு கௌஷலம். யாராவது ஒருத்தர் இதை படிங்க மாதாஜி, வாசிங்க. பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவன் இந்த வாழ்விலேயே நல்ல தீய செயல்களின் விளைவுகளிலிருந்து தப்புகிறான். எனவே எல்லா செயல்களிலும் சிறந்ததான யோகத்திற்கான பாடுபடுவாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது இந்த ஜீவாத்மாக்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த பூமியில் பிறந்து நல்ல செயல் தீய செயல் இப்படி நல்ல கர்மா கெட்ட கர்மா இப்படி மாற்றி மாற்றி செஞ்சு இந்த பாவ வினைகளை சேர்த்து வச்சு நம்மளுடைய ஸ்வரூப நிலை என்ன, அதாவது நம்ம எதுக்காக இந்த பிறவி எடுத்தோம், இந்த உடலை எடுத்தோம், நம்ம எதுக்காக இந்த பூமிக்கு வந்தோம், இந்த மனித பிறவி நம்மளுக்கு எதுக்காக பகவான் கொடுத்துருக்காரு, இந்த கைகள் கால்கள் இந்த ஐம்புலன்கள் இந்த உடல் எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியறதில்ல. என்னன்னா அவங்க நினைக்கிறது என்னன்னா இந்த பௌதீக இன்பத்தை அனுபவிக்கிறதுக்காக தான் பகவான் நம்மளை படைச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கிறதுனால தான் அவங்க இப்படி கஷ்டப்பட்டு பிறந்து இறந்திருந்து இப்படி கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க. ஆனால் யார் நம்ம இந்த உடல் கிடைச்சதோ பகவானுக்கு பக்தி செய்யறதுக்காக தான், பகவானுக்கு நித்திய சேவகர்களாக இருக்கிறதுக்கு தான் நம்ம இந்த பூமியில் இந்த உடலை எடுத்திருக்கோன்னு சொல்லி யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க தான் இந்த ஜட உலக கஷ்டத்துலேருந்து வெளியில் போக முடியும், தப்பிக்க முடியும். அதை பகவான் சொல்கிறார், பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவன் இந்த வாழ்விலேயே நல்ல தீய செயல்களிலிருந்து விளைவுகளிலிருந்து தப்பிக்கிறான். அதான் நான் உடலல்ல ஆத்மான்னு தெரிஞ்சுக்கிட்டவன் என்ன பண்ணுறான், பக்தி பண்ணி தப்பிச்சு போயிடுறான். நான் இந்த உடல் தான் அப்படின்ட்டு ஃபால்ஸ் ஈகோவில் இருக்கிறவன் என்ன பண்ணுறான், மறுபடியும் இங்கே இருந்து கஷ்டப்படுறான். அதனால் என்ன சொல்கிறார், எல்லா செயல்களிலும் சிறந்ததான யோகத்திற்காக பாடுபடுவாயாக அப்படிங்கிறார். கர்மஜம் புத்தியுக்தா ஹி பலம் தியக்த்வா மனிஷினக ஜன்மபந்த வினிர்முக்தா பதம் கச்சிய நாமயம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி யாராவது ஒருத்தர் வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்விதமாக பக்தி தொண்டில் ஈடுபட்டு சிறந்த முனிவர்கள் பக்தர்கள் பௌதீக உலகின் செயல்களின் வினைகளில் இருந்து தங்களை விடுவித்துக் கொண்டுள்ளனர். இவ்வழியில் அவர்கள்
அவர்கள் பிறப்பு இறப்பின் பந்தத்திலிருந்து விடுபட்டு எல்லா துன்பங்களுக்கும் அப்பாற்பட்ட நிலையை முழுமுதற் கடவுளிடம் திருப்பிச் செல்வதன் மூலம் அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சிறந்த முனிவர்கள் என்ன பண்றாங்க, பௌதிக உலகின் செயல்களிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும் பற்று வைக்கக்கூடாது, பற்று வச்சோம்னா நம்ம பந்தத்தில் மாட்டிக்குவோம், இந்த உலகத்தை விட்டு நம்மளால போக முடியாது, மாட்டிக்குவோம் அப்படின்ட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, பற்றற்ற நிலைக்கு போயிடுறாங்க. பற்றற்ற நிலைக்கு போய் எல்லா செயல்களையும் பகவானுக்கே அர்ப்பணம் பண்ணுறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வினைகள்லேருந்து அவங்கள விடுவிச்சுக்கிறாங்க. இதனால் என்ன ஆகுது, அவங்க பிறப்பு இருப்பின் பந்தத்திலிருந்து விடுபட்டு எல்லா துன்பங்களுக்கும் அப்பாற்பட்ட நிலையை, அதாவது பகவானுடைய வைகுண்ட லோகத்துக்கு போயிடுறாங்க. அதுதான் சொல்கிறாங்க, முக்தியை அளிப்பவர் முகுந்தன் அப்படின்னு பெயர் பகவானுக்கு. ஏன்னா அவர் முக்தியை கொடுக்கறதுனால அவருக்கு முகுந்தன்னு ஒரு பேர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தா இப்போ நம்ம எப்படி நம்ம இந்த பெருங்கடலை, பிறவிங்கிற பெருங்கடலை எப்படி கடக்கலாம் அப்படின்னா, பகவானுடைய பாத கமலங்கள் அப்படின்ற ஒரு படகை ஏற்றுக்கிட்டவனுக்கு பௌதீக உலகங்கிற பெருங்கடலை ஈஸியாக கடந்துடலாமா. அது எவ்வளோ பெருசு இருக்குமா, இந்த கன்று பசுமாட்டு கண்ணு இருக்கு இல்லையா, கண்ணுக்குட்டி, அதோட காலடி தடம் பதிஞ்ச இடத்துல மழைநீர் எவ்வளோ தேங்கியிருக்கும், குட்டியாக கொஞ்சமாக மழைநீர் தேங்கியிருக்கும். அந்த மழைநீர் அளவுக்கு தான் அந்த பெருங்கடல் இருக்குமா இந்த பக்தர்களுக்கு. ஈஸியாக பகவானுடைய பாத கமலங்கள் அப்படிங்கிற படகை ஏற்றுக்கிட்டவனுக்கு இந்த பெருங்கடல் இந்த கன்றின் குழம்பில் தேங்கிய நீரை போன்றதாகும் அப்படிங்கிறாங்க. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, பௌதீக துன்பங்களற்ற ஒரே இடம் எங்கன்னா வைகுண்டம் தான். அதனால் பகவானுக்கு தொண்டு செஞ்சு நம்ம அந்த மாதிரி தொண்டு செய்கிறது தான் கர்மயோகங்கிறாங்க, இல்லைன்னா புத்தி யோகம். எளிமையாக சொன்னாக்கா இது பக்தி தொண்டு. இந்த மாதிரி இப்படி இந்த மாதிரி செஞ்சு அவங்கெல்லாம் போயிடுறாங்க. பக்தி தொண்டு செஞ்சு இந்த மாதிரி முனிவர்கள் எல்லாம் பிறப்பிறப்பு சக்கரத்துலேருந்து தங்களை விடுவிச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட உலகமான வைகுண்டத்தை போய் அடைஞ்சிடுறாங்க அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். யதாதே மோக கலீலம் புத்திர் வியதி தரிஷ்யதி ததா கந்தாசி நிர்வேதம் ஸ்ரோதௌ யஸ்ய ஸ்ருதஸ்ய ச. படிக்கிறேன் மாதாஜி. எப்போதும் உன் அறிவு மயக்கம் என்னும் இவ்வடர்ந்த காட்டை தாண்டி விடுகிறதோ அப்போது இதுவரை கேட்டதை இனி கேட்க வேண்டியவள் இவற்றின் மீது நீ சமநிலை உடையவனாகி விடுவாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது என்ன சொல்றாரு, உன்னோட அறிவு எப்போதும் உன் அறிவு மயக்கம் அப்படிங்கிற இந்த அடர்ந்த காட்டை தாண்டுதோ அப்ப இதுவரை கேட்டவை இனி கேட்க வேண்டியவை, இதன் மீது நீ சமநிலை உடையவனாகி விடுவாய் அப்படிங்கிறாரு. இப்போ என்னன்னா, அவங்களுக்குலாம் ஒரு கடமை விதிச்சிருப்பாங்க. என்னன்னா 3 தடவை பிரார்த்தனை செய்யணும், அதாவது சந்தியாவந்தனம் செய்யணும், வெடிகாலம் எந்திரிச்சு குளிக்கணும், முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணணும், வணக்கம் சொல்லணும், அப்புறம் வேத சடங்குகள் செய்யணும், வேத கிரியைகள் செய்யணும். இதெல்லாம் ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இவங்கெல்லாம் செய்ய வேண்டியது அது. ஆனால் முழுமையான கிருஷ்ண உணர்வில் இருந்து அவருடைய திவ்யமான அன்பு தொண்டில் ஒருத்தர் இருக்காருன்னா இந்த மாதிரி கட்டுப்பாடெல்லாம் அவருக்கு கிடையாது அப்படிங்கிறாரு பகவான். ஏன்னா அவர் கிருஷ்ண உணர்வுக்கு போயிட்டாரு. அதனால் இந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் அதாவது இந்த கட்டுப்பாடுகள் எதுவுமே அவரை கட்டுப்படுத்தாது அப்படிங்கிறாரு. ஏன்னா அவங்க பக்குவ நிலையை அடைஞ்சிட்டாங்க. பரமபுருஷரான பகவானுக்கு கைங்கரியம் செய்கிறதுனால ஒருத்தங்க என்ன ஒரு அறிவோட உயர்ந்த தளத்தையே அடைய முடியுமாமா. அதனால் அவங்க அவ்வளோ பெரிய உயர்ந்த தளத்தை அறிவு ரீதியாக அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு வேத நூல்களை பற்றி படிக்க வேண்டியதில்லை, அங்கே சொல்லியிருக்கிற தவங்களையும் தியாகங்களையும் அவங்க இனிமேல் ஃபாலோ பண்ண வேண்டியதே இல்லை. ஏன்னா ஏற்கனவே அவங்க அதை எல்லாத்தையும் தாண்டுன்னா உயர்ந்த நிலைக்கு போயிடுறாங்க. அதனால தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ அந்த மாதிரி நீ வந்துட்டேன்னா, இந்த அடர்ந்த காட்டை தாண்டி உயர்ந்த நிலைக்கு நீ வந்துட்டேன்னா நீ இனிமேல் எதுவும் செய்ய வேண்டியதில்லை, எதுவுமே உன்னைய கட்டுப்படுத்தாது, நீ எல்லாத்துலேயும் சமநிலை உடையவனா ஆகிருவ அப்படின்னு சொல்லி பகவான் சொல்கிறார். ஸ்ருதி விப்ரதி பண்ணாதே யதாஸ்தாஸ்யதி நிஷ்சலா சமாதாவ் அசலா புத்தி ததா யோகம் அவாப்சியசி. யாராவது ஒருத்தங்க வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி யாராவது படிங்க, நான் பேசுறது கேக்குதா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கலாம் மாதாஜி. பிரபுஜி யாராவது படிக்க சொல்லுங்க மாதாஜி. சரி மாதாஜி.
படிக்காதவங்க யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி யாரோ ஒருத்தவங்க படிங்க. எப்- எப்போதும் உன் மனம் வேதங்களின் மலச்சொற்களால் கவரப்படாத நிலையை அடைகிறதோ, எப்போது அது தன்னுணர்வின் சமாதியில் நிலைத்திருக்கின்றதோ, அப்போது நீ தெய்வீக உணர்வை அடைந்து விட்டவனாவாய். ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து இங்கே சமாதி நிலைன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஒருத்தர் சமாதி நிலையில் இருக்காருன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர் வந்து முழுமையான கிருஷ்ண உணர்வை அறிஞ்சவருன்னு அர்த்தம். ஒரு முழுமையான கிருஷ்ண உணர்வை அடைந்தவங்க தான் சமாதி நிலையில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். இந்த சமாதி நிலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பகவானுடைய அந்த 3 நிலைகள், பிரம்மன், பரமாத்மா, பகவான், இந்த கிருஷ்ணரோட இந்த 3 நிலையுமே அவங்களுக்கு தெரியும். அடுத்து அது மட்டும் இல்லாமல் நான் வந்து கிருஷ்ணரோட நித்திய சேவகன், கிருஷ்ண உணர்வில் வந்து என்னோட கடமை செய்கிறது தான் நான் இந்த உடல் எடுத்ததுக்கான ஒரே பணி அப்படின்னு சொல்கிறது தான் மிக உயர்ந்த பக்குவ நிலைன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ண உணர்வுடையவன், அதாவது திடமான உறுதியான பக்தன், கிருஷ்ணர் மேலே திடமான உறுதியான ஒரு பக்தன் என்ன பண்ணுறான்னா வேத சொற்களால் மயங்கிறதோ, அதாவது இந்த சொர்க்கலோகத்துக்கு போகலாம், அந்த யாகம் பண்ணால் இங்கே போகலாம் அங்கே போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா அவங்க மயங்கிறதும் கிடையாது, அந்த மாதிரி ஒரு செயல்களில் அவங்க ஈடுபடுறதும் கிடையாது. ஏன்னா அவங்க நேரடியாக கிருஷ்ணரோட தொடர்பில் இருக்கிறாங்க. அதனால் அவங்க அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் விரும்ப மாட்டாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கிருஷ்ண பக்தி செஞ்சு உயர்ந்த பலனை அடைஞ்சு முதிர்ந்த அறிவை அடைஞ்சிடுறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி நீ பண்ணும்போது தெய்வீக உணர்வை அடைந்து விட்டவன் ஆவாய் அப்படிங்கிறார் பகவான். எப்போதுமே உன் மனம் வந்து வேத சொற்களின் மலர் சொற்களால் கவரப்படாத நிலையை அடைகிறதோ, அதாவது நான் வந்து சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்ற அந்த எண்ணத்தை விட்டுட்டு என்னைய பக்தி பண்ணி என்னோட பக்தியில் நீ முன்னேறினேன்னா உனக்கு வந்து தெய்வீக உணர்வை நீ அடைவ அப்படின்னு சொல்கிறார். அர்ஜுன உவாச்ச ஸ்தித பிரஜ்ஞஸ்ய கா பாஷா சமாதி ஸ்தஸ்ய கேசவ ஸ்திததி கிம் பிரபாஷேத கிம் ஆசீத விரஜேத கிம். யாராவது ஒருத்தங்க வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் வினாவினான், தெய்வீக உணர்வில் எவ்வாறு நிலை பெற்றவனின் அறிகுறிகள் யாவை? அவனது மொழி என்ன? எவ்வாறு பேசுவான்? எப்படி அமருவான்? எப்படி நடப்பான்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இத்தனை கேள்வியும் வந்து அர்ஜுனர் கேட்குறாரு பகவான் கிருஷ்ணர்கிட்ட. அதாவது தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனுடைய அறிகுறிகள், அவங்ககிட்ட என்னென்னலாம் காணப்படும், அவனோட மொழி என்ன, அவன் எப்படி பேசுவான், எப்படி உட்காருவான், எப்படி நடப்பான், இதெல்லாம் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்ட வந்து அர்ஜுனர் கேட்குறாரு. ஏன்னா அந்த தெய்வீக உணர்வில் இருக்கிறவங்களுடைய பேச்சு, எண்ணம், நடத்தை, உணர்வு இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட இதெல்லாம் இயல்பில் அமைஞ்சிருக்கும். அதனால் அவர் கேட்குறாரு, தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கேட்குறாரு. அதாவது என்னென்ன, அதாவது ஸ்லோகம் 55 பதில் சொல்கிறாரு, அவங்களுடைய குணநலன்களை பற்றி சொல்கிறாரு, அவங்க எப்படி பேசுவாங்கங்கிறத 56, 57 ஸ்லோகத்தில் சொல்கிறாரு. அதே மாதிரி அவங்க எப்படி அமருவாங்க, புலனையும் மனசையும் எப்படி கட்டுப்படுத்துவாங்கங்கிறத 58, 59 சொல்கிறாரு. எப்படி நடப்பான் அப்படிங்கிறத 64 71 வரைக்கும் சொல்கிறாரு பகவான். ஸ்ரீ பகவான் உவாச்ச பிரஜஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன் ஏவாத்மனா துஷ்ட ஸ்தித பிரஜ்ஞஸ்ததோச்யதே. யாராவது ஒருத்தங்க வாசிங்க மாதாஜி. தேவி படிக்கிறேன் மாதாஜி. தேவி படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி, வாசிங்க. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தனது மன கற்பனையினால் எழும் புலனுணர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மை அடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகிறானோ, அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவான் அதுக்கு சொல்கிறாரு, பார்த்தனே, எப்போ ஒருத்த வந்து மனசில் எழுற ஆசை, அதாவது புலன்களின் விளைவாக அந்த முக்குணங்களும் புலன்களும் தான் நம்மளுக்கு வந்து எல்லா ஆசையும் ஏற்படுத்துது, நம்மளை வந்து இந்த ஜட உலகத்தில் இருக்கிற இன்பங்களையெல்லாம் அனுபவிக்க தூண்டுது. அந்த புலன் நுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் கட்டுப்படுத்தி
அதை எல்லாத்தையும் துறந்துடுறது. அதாவது தேவையற்ற ஆசைகள் எதுவும் வச்சுக்கிறது இல்லை. அதுக்குண்டான செயலையும் ஆசையும் படுறதில்ல, அதுக்குண்டான செயலையும் செய்யறதில்ல. அதை எல்லாத்தையும் துறந்து புலன்களை கட்டுப்படுத்தி தூய்மையை, அப்போ புலன்களை கட்டுப்படுத்தும் போது முக்குணங்களையும் புலன்களை கட்டுப்படுத்தினாவே நம்ம தூய்மையானவங்களா ஆயிடுவோம், நம்ம தூய்மை அடைஞ்சிருவோம். அந்த மாதிரி எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி தூய்மை அடைந்த மனதுடன் ஒருவன் திருப்தி அடைகிறான். அதாவது அவன் எதையுமே தனக்குன்னு நினச்சிக்க மாட்டான், எதை பார்த்தும் ஆசைப்பட மாட்டான், கோபப்பட மாட்டான், எதை பார்த்து ஏங்க மாட்டான். அவனுக்கு எதுவுமே வேண்டியதில்லை. அவனுக்கு தேவை என்னன்னா கிருஷ்ண பக்தி செய்யணும், பகவானுக்கு பக்தி செய்யணும். அந்த ஒரு எண்ணத்தை தவிர அவனுக்கு வேற எது மேலேயும் ஒரு ஈடுபாடோ இன்ட்ரெஸ்டோ இருக்காது, கோபம் இருக்காது. இன்ப துன்பத்தை சமமாக எடுத்துக்குவான். எதையுமே யாரையும் வெறுக்க மாட்டான், எந்த ஒரு விஷயத்தையும் நினச்சி ஏங்க மாட்டான், புலம்ப மாட்டான். ஏன்னா அவன் என்ன பண்ணுறான், புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்திடுறான். கட்டுப்படுத்தி போது மனசு தன்னை போல தூய்மை அடைஞ்சிருது. அந்த மாதிரி தூய்மை அடைந்த மனதோட திருப்தி அடைகிறான். அவனுக்கு எல்லாமே பகவானை பக்தி பண்ணுறது ஒன்றே அவனுக்கு சகல திருப்தியும் கொடுத்துரும். அந்த மாதிரி அப்போதான் அவன் என்ன ஆகிறான்னா தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுறான். இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவர்கள் அப்படின்ட்டு பகவான் சொல்கிறார். உங்களுக்கான பொதுவான அறிகுறி எப்படி இருக்கும்? புலனுணர்ச்சிக்கான ஆசை துறக்கிறது. அதாவது எந்த புடவையை பார்த்தா உடனே வாங்கணும், ஒரு நகை யாராவது போட்டு போனாங்கன்னா உடனே நம்மளும் இவ்வளோ பெருசு இல்லாட்டியும் ஒரு சின்னதாவது ஒரு நகை வாங்கணும்னு ஆசைப்படுறது. அவங்க பைக் வாங்கினாங்கன்னா நம்மளும் வாங்கணும், பைக்கு எல்லோரும் கார் வச்சுருக்காங்க நம்மளும் கார் வாங்கணும். இந்த மாதிரி ஆசைகள் பட்டுட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு பகவானை நினைக்க நேரமே இருக்காது. நம்ம மனசு பகவானை பற்றி யோசிக்காது. இப்படியே தான் நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கோம். அதை தான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா புலனுணர்ச்சிக்கான ஆசைகளை கட்டுப்படுத்தணும். முதல்ல நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளோட இதுக்கு என்ன தேவையோ அதோட நம்ம விட்டுறணும். அளவுக்கு மீறி ஆசைப்படுறது, அது கிடைக்கலன்னா கோபப்படுறது, அந்த ஆசை கிடைக்காத போது பேராசையாக மாறுறது, இதெல்லாம் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் நம்மளை துன்பப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி தன்னில் திருப்தி அடையுதல், நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு திருப்திப்பட்டுக்கணும். புலனிச்சைகளை செயற்கையாக துறக்க முடியாது. கிருஷ்ண பக்தியில் ஈடுபட்டால் பெரும் முயற்சிகள் ஏதுமின்றி புலனிச்சைகள் தானாகவே அடங்கிவிடும். நம்ம ரெகுலராக பகவானை நாம ஜபம் பண்ணிகிட்டே இருந்து பகவத்கீதை பாகவதம் படிச்சுட்டே இருந்தோம்னா நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டாம். நாளாக படிப்படியாக நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட விஷயங்கள் எல்லாம் ஒன்றா நம்மளை விட்டு போகும். அதை நம்மளாலே உணர முடியும். நம்ம ஸ்பெஷலாக ஒரு எஃபர்ட்டும் போட வேண்டாம். ரெகுலராக நம்ம நாம ஜபம் டெய்லி எப்படியோ காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே, காலையில் ஒரு 4 ரவுண்டு, மத்தியானம் ஒரு 4 ரவுண்டு, சாயந்தரம் ஒரு 4 ரவுண்டு, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னே ஒரு 4 ரவுண்டு பார்த்தா மொத்தம் 16 ரவுண்டு ஆயிரும். நாம ஜபம் எப்படி நம்ம ஒட்டுக்கா உட்காந்து செய்யணும்னு கிடையாது. இந்த மாதிரி பிரித்து நம்மளுக்கு டைம் இருக்கும்போதே நம்ம செஞ்சு ஒரு நாளைக்கு 16 மாலை நாம ஜபம் செஞ்சு இந்த மாதிரி சத்சங்கத்தில் இருக்கிறது, பகவத்கீதை படிக்கிறது, பாகவதம் கேட்குறது, இது மாதிரி நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தோம்னாவே நம்மக்கிட்ட இருக்கிற கலங்கங்களை எல்லாம் பகவான் ஒவ்வொன்றா அப்படியே குறைச்சிக்கிட்டே நம்மளை ஒரு கட்டத்தில் நம்மளுக்கே அதாவது நம்மளே உணரணும். இப்போ நான் சொல்கிறேன்னே ஒழிய சிலருக்கு அது ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும், சிலருக்கு இப்படியெல்லாம் நடக்குமான்னு தோணும். அது இயல்பான விஷயந்தான். ஆனால் நம்ம செய்ய அனுபவிக்க தான் நம்ம அதை உணர முடியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே சாண்டிங் பண்ணுங்கள். டெய்லி பாகவதம், ஷார்ட் பாகவதம் இருக்குது காலையில் 5:30க்கு, ஒரே ஒரு ஸ்லோகம், ஒரு 10 நிமிஷம் டெய்லி பாகவதம் கேட்குறது அவ்வளோ நல்லது. நம்மளுக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. எங்கே பாகவத இதெல்லாம் ஸ்லோகங்கள்லாம் ஒலிக்குதோ அந்த இடம் சுபிட்சமாக இருக்கும். நம்ம மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தையும் பகவான் இது பண்ணுவார். துக்கேஷ் அனுத் விக்னமனா சுகேஷு விகத ஸ்பிருஹ வீத ராக பய குரோத ஸ்தித தீர் முனீர் உச்சியதே. யாராவது ஒருத்தங்க வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க வாசிங்க. மொழிபெயர்ப்பு. மூவகை துன்பங்களால் பாதிக்கப்படாத மனம் உடையவனும் இன்பத்தில் மிக்க மகிழாதவனும் பட்டுதல், பயம்,
கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டவனுமான ஒருவன் நிலைத்த மனமுடைய முனிவன் என்று அழைக்கப்படுகிறான். ம் ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. இப்போ முனிவர்னா யாரு? பக்தரை தான் முனிவன் அப்படின்னு சொல்றாங்க. முனிவன்கிற வார்த்தை வந்து பக்தரை தான் குறிக்கும். இப்போ மூவகை துன்பங்களால் பாதிக்கப்படாத மனம் உடையவனும். மூவகை துன்பம் என்ன? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இதனால வர்ற துன்பங்கள்ல பாதிக்கப்படாத மனசு உடையவங்க. இன்பத்தில் மிக்க மகிழாதவன். இன்பம் வரும்போது ஆஹா ஓஹோன்னு குதிக்கிறது, ஆடுறது அதெல்லாம் இல்லாமல் அமைதியாக இருக்கிறது. பற்றுதல், மனுஷங்க மேலேயோ பொருட்கள் மேலேயோ பற்றுதல் இல்லாமல் இருக்கிறது. பயம், எதுக்கும் பயப்படாமல். கோபம், எது மேலேயும் யார் மேலேயும் கோவப்படாமல். இதிலிருந்து விடுபட்டவனுமான ஒருவன் நிலைத்த மனமுடைய முனிவன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நிலைத்த மனமுடைய பக்தன் அப்படின்னு பகவான் சொல்கிறாரு. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நிலைத்த மனமுடையவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அவங்க உடனே நினைப்பாங்க, இந்த கஷ்டமும் வந்து பகவான் எனக்கு கொடுத்தாரு அப்படின்ட்டு அவங்க அந்த மாதிரி ஏற்றுக்குவாங்க. பகவான் எனக்கு கொடுத்த கஷ்டமாக கருணையாக, அதாவது கடவுளோட கருணையாக எடுத்து அந்த துன்பத்தை கூட, ஒரு துன்பம் வந்ததுன்னா கூட அவங்க அதை வந்து கடவுளோட கருணைன்னு நினச்சி ஏற்றுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன நினைப்பாங்களாம், இந்த கஷ்டம் வந்திருக்குன்னா நான் போன ஜென்மத்தில் ஏதோ பாவம் பண்ணியிருக்கேன், அந்த பாவத்துக்காக இன்னும் கூட நான் பண்ணியிருப்பேன் பெரிய பெரிய பாவம், ஆனாலுமே பகவான் வந்து என் மேலே கருணையாக இருந்து கொஞ்சமான கஷ்டத்தை எனக்கு கொடுத்துருக்காரு, நான் பண்ண பாவத்துக்கு அனுபவிக்கணும்னா பெரிய பெரிய கஷ்டத்தை நான் அனுபவிச்சிருப்பேன், ஆனால் நான் பக்தி பண்ணதுனால பகவான் வந்து பெரிய கஷ்டத்தை எல்லாம் சின்னதாக மாற்றி எனக்கு கொடுக்குறாரு அப்படின்ட்டு அப்படி நினைப்பானா அந்த முனிவன் பக்தன். அதே மாதிரி சந்தோஷமாக இருக்கும்போது என்ன நினைப்பானா, ஐயோ இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிற அளவுக்கு நான் தகுதியானவன் இல்லை, எல்லாமே வந்து பகவானுக்கு தான் சேரும், இந்த சந்தோஷத்தை கிடைச்சதோட பெருமை கூட பகவான் எனக்கு போட்ட பிச்சை அப்படின்ட்டு அந்த மாதிரி நினைப்பாங்களாம். அதை தான் இங்கே சொல்கிறாரு. பற்றினாலும் துறவினாலும் அவன் பாதிக்கப்படுவதில்லை, எதிர்னாலுமே அவன் பாதிக்கப்பட மாட்டான். அதனால் இப்போ துறவு அப்படின்னா என்னென்னா, இந்த புலனின்ப பற்றிலிருந்து விலகிறது தான் துறவு, அதை தான் வந்து துறவுங்கிறாங்க. அதனால் இவங்களுக்கு வந்து பற்றுதலும் இல்லை துறவும் இல்லை. ஏன்னா இவங்க வாழ்க்கையை வந்து பகவானோட தொண்டுக்கு அர்ப்பணிச்சிடுறாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, எதையுமே பெருசாக எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறார் பகவான். தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனின் அறிகுறிகள்: இன்ப துன்பத்தில் சமநிலையோடு இருக்கிறது, பற்றுதல், பயம், கோபம் இதிலிருந்து விடுபடுறது. எப்படி ஏற்றுக்கொள்வார் நடந்து கொள்வார்னா, நிலைத்த புத்தி மனமுடையவர். அதாவது பகவானோட பக்தியில் நிலையாக திடமாக உறுதியாக இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் கூட அதுலேருந்து குறைய மாட்டாங்க, மாற மாட்டாங்க. வெற்றியோ தோல்வியோ கிருஷ்ண உணர்வில் உள்ளவர்கள் பகவானுக்கு சேவை செய்ய வேண்டுமென்ற உறுதியில் நிலையாக இருப்பார்கள். அதாவது வெற்றி வந்தாலும் அவங்க அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. நம்ம சில நேரம் என்ன பண்ணுவோம், ஏதோ ஒன்று நினைப்போம், பகவானை கும்பிடுவோம், எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது நடக்கலைன்னா நம்ம உடனே என்ன பண்ணுவோம், நான் உனக்கு அவ்வளோ செஞ்சேன் கிருஷ்ணா, நான் உன்னை கேட்டேன், நீ எனக்கு இது செய்ய மாட்டேன்ட்ட அப்படின்ட்டு கோவப்படுவோம், வருத்தப்படுவோம். அப்போ என்ன பண்ணுவோம், பூஜை டெய்லியும் செஞ்சோம், இந்த பகவான் நம்மளுக்கு என்ன கொடுத்தாரு அப்படின்ட்டு ஒரு நாள் அன்னைக்கு விட்டுருவோம். நம்ம மனசு ரொம்ப இதாகி ஒரு மாதிரி ஆயிடுவோம். அதனால் நம்ம சில நேரம் பகவானுக்கு செய்கிறத கூட செய்யாமல் நாளைக்கு பண்ணிக்கலான்னு விட்டுருவோம். ஆனால் நிலையான புத்தி இருக்கு, அதாவது இந்த முனிவர்கள் நிலையான பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, கிருஷ்ண உணர்வில் நிலையாக இருப்பாங்க. அவங்க எந்த சூழ்நிலையிலையும் அந்த பக்தி தொண்டு செய்கிறத கைவிட மாட்டாங்க. யதா சம்ஹர தேசாயம் கூர்மோ அங்காணிவ சர்வசக இந்திரியார்த்தேப்யஸ்தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. ஆமை தன் அங்கங்களை கூட்டுக்குள் இழுத்துக்கொள்வதைப் போல எவனொருவன் தன் புலன்களை புலனுணர்ச்சி பொருளிலிருந்து விலக்கிக் கொள்கிறானோ அவன் பக்குவ உணர்வில் நிலை பெற்றவன் ஆவான். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமை என்ன செய்யுமா, ஒரு ஆபத்து வரும்போது அதோட கை முன்னாடி இருக்கிற 2 கால், பின்னாடி இருக்கிற அந்த 4 கால், தலை எல்லாத்தையும் என்ன பண்ணும், கூட்டுக்குள்ளே இழுத்துக்கும். இழுத்துக்கிட்டே அது ஒரு இது மாதிரி கல் மாதிரி கிடக்கும். அதுக்கு வந்து ஒரு ஆபத்துன்னு வரும்போது அந்த மாதிரி இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, எவனொருவன் தன் புலன்களை புலனுணர்ச்சி பொருட்களிலிருந்து விலகி கொள்கிறானோ அவன் பக்குவ உணர்வில் நிலை பெற்றவன் ஆவான். அதாவது இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சாஸ்திரத்தில் செய்யக்கூடிய செயல்கள் செய்யக்கூடாத செயல்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க.
இந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்பயுமே புலனின்பத்திலேருந்து விலக்கி கொள்ள முடியலனா அவங்களால கிருஷ்ண உணர்வுக்கு போக முடியாது. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணி அந்த புலனுகர்ச்சி பொருட்களிலிருந்து புலன்களை கட்டுப்படுத்தி அதுலேருந்து விளைவிக்குவாங்க. இதுக்கு உதாரணமாக தான் இந்த ஆமையை சொல்கிறாங்க. இந்த ஆமை எப்படி இருக்கோ அந்த மாதிரி பக்தர்கள் என்ன பண்ணுவாங்களாம், அந்த நேரத்துக்கு எந்த ஒரு புலனுகர்ச்சிக்கும் அடிமையாகாமல் அதுலேருந்து விலகி அது பக்தியில் நிலையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஷயா வினிவர்த்தந்தே நிராகாரஸ்ய தேகினக ரசவர்ஜம் ரசோப்பியஸ்ய பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே. உடல் பெற்ற ஆத்மாவை புலனின்பத்திலிருந்து கட்டுப்படுத்தினாலும் புலனுகர்ச்சி பொருட்களான சுவை அப்படியே இருக்கும். ஆனால் புலனின்ப ஈடுபாடுகளை உயர்ந்த சுவையினால் ஒழிப்பவன் தனது உணர்வில் நிலை பெற்றுள்ளான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, பல அஷ்டாங்க யோகம்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. பல அஷ்டாங்க யோகங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. நம்ம நீங்கள் முதல்ல லெவல் 1 படிச்சிருப்பீங்க. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, உடல் பெற்ற ஆத்மாவை புலனின்பத்திலிருந்து கட்டுப்படுத்தினாலும் புலனுகர்ச்சி பொருட்களுக்கான சுவை அப்படியே தான் இருக்கும். இப்போ ஒரு புலன்களை ஆனால் நம்ம கட்டுப்படுத்திட்டாலும் அந்த புலன் இன்பத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த பொருளோட இன்பம் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு அந்த சுவை நம்மளுக்கு இருக்கும். நம்மளுக்கு தெரியும், அந்த ஒரு பொருள் நம்மளுக்கு கிடைச்சா அது நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும், எந்த அளவுக்கு நம்ம அதை நினச்சி சந்தோஷப்படுவோம், அதை வச்சு அனுபவிக்கும் போது என்னென்ன கஷ்டம், அதாவது என்னென்ன இன்பங்கள்லாம் கிடைக்குங்கிறத தெரியும் நம்மளுக்கு. ஆனாலுமே அந்த கட்டுப்படுத்தினாலுமே அந்த சுவை நமக்குள்ளே இருக்கும். ஆனால் புலனின்ப ஈடுபாடுகளை உயர்ந்த சுவையினால் ஒழிப்பவன். உயர்ந்த சுவைனா என்ன? பகவானுடைய பக்தி தொண்டு. அந்த புலனின்பத்தால் கிடைக்கிற சுவையை விட மிக உயர்ந்த சுவை என்னன்னா, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யும்போது ஒருவனுக்கு கிடைக்கிற அந்த சுவை பெருசாக, அதாவது இந்த சுவையை வச்சு நம்ம இது பண்ணிக்கணும். இப்போ இந்த சுவை பெருசா, புலனின்ப ஜட உலகத்தில் கிடைக்கிற இன்பம் பெருசா, பகவான்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கிற இன்பம் பெருசா அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா எந்த இன்பம் பெருசு? பகவான் கிட்ட இருந்து கிடைக்கிற இன்பம் தான் மாதாஜி. அதேதான், அதுதான் இங்க சொல்றாங்க. புலன் இன்பத்திலிருந்து ஒரு சந்தோஷம் கிடைக்குதுன்னா அதை விட பகவான் கிட்ட இருந்து கிடைக்கிற சந்தோஷம் 1000 மடங்கு பெரிய சந்தோஷம். அதை யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ அவன் தான் உணர்வில் நிலை பெற்றவன், தன் உணர்வில் நிலை பெற்றவன். அப்படின்னா அதாவது பகவானுக்கும் பக்தனுக்குமான உள்ள உறவை புரிஞ்சுக்கிறவன் தான் தன்னுணர்வு அடைஞ்சவன் சொல்றாங்க. இது அங்கதான் இதுல அதை தான் சொல்றாங்க. புலனுகர்ச்சி பொருளுக்கான சுவையை விட பகவானை நம்ம பக்தி செய்யும் போது அதன் மூலமா கிடைக்கிற சுவை மிகப்பெரியது. இதை யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ அவன் தான் தனது உணர்வில் நிலை பெற்றுள்ளான் அப்படின்ட்டு பகவான் சொல்றாரு. நம்ம இதோட நம்ம முடிச்சுக்கலாம். இந்த ஸ்லோகத்தோட டைம் நாளாச்சு. வாஞ்சா கல்பத்தருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். அனந்த கோடி பக்த விருந்தகி ஜெய். பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.